ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுறதுக்கு எஸ்பிஓ மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நாங்கள்லாம் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்து எபோவ் ஆயிடுச்சு. ஆனால் பிரேக் விடுறதுக்கு முன்னாடி இந்த 115 டேஸ் பிரேக் விடுறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒர்க் பண்ணதுக்கு உண்டான சேலரி இப்போ போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனோட ப்ரூஃப் தான் உங்களுக்கு நான் சென்ட் பண்ண போகிறேன். நீங்கள் ரெஃபர் பண்ணவங்க ஆல்ரெடி எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணுறப்ப அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் புது மெம்பர்ஸ்க்கு. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நாங்கள்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறப்போ ஒரு 40,000 மெம்பர்ஸ் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பிரேக்குக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ 60,000 பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த 40,000 பேர் 6 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் என்ன வேலை செஞ்சோமோ அதுக்கான சேலரியை ஒரு பைசா குறைவில்லாமல் எங்களுக்கு ஆட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக இப்போ 1,500 நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நான் ஒர்க்கிங் வேலட்டில் நான் ஒரு ரெஃபரல் கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கான அமௌண்ட் பார்த்திங்கன்னா 1,500 ஒரு பைசா கூட கம்மியே இல்லாமல் என்னோடய அக்கௌண்ட்டில் அவங்க ஆட் பண்ணிவிட்டாங்க. இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பிரேக்குக்கு அப்புறம் இப்போ நான் ரீஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா ஒர்க் பண்ண அமௌண்ட்டு இங்கே ₹1 கூட கம்மி இல்லாமல் ஆட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இது 6 மந்த்துக்கு முன்னாடி இருக்கிற அமௌண்ட்டை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டாக நான் ஒருத்தர் 2 பேர் இல்லை, 40,000 பேருக்குமே ₹1 கூட குறைவில்லாமல் அவங்களோட அமௌண்ட்டை போட்டுட்ருக்குறாங்க. இது ஏன் நான் இது சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்னோடய வீடியோக்கே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எஸ்பிஓ இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க, இது ஒரு ஃபேக் கம்பெனி, இது சொன்னதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போது இழுத்து மூடிட்டு போகிற கம்பெனி எதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம ஒர்க் பண்ண சேலரியை கணக்கு வச்சு 1 by 1 ஒவ்வொருத்தருக்கும் ஆட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அது கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்க்கணும். எனக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ சேட் அஃபிஷியல் பார்த்திங்கன்னா எஸ்பிஓவோட சேட் அஃபிஷியலில் நாங்கள் ஒர்க் பண்ணுற மெம்பர்ஸ் எல்லாருமே ஆட் பண்ணிகிட்ருக்குறாங்க அவங்களோட சேலரியை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பர்சன் ₹9,200 ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி மட்டும் இல்லை, நிறையா பேர் அவங்களோட டெஸ்டிமோனியலை ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவங்கவுங்க உழைப்புக்கு தகுந்த அமௌண்ட் அவங்க ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ அதிகமாக எஃபெக்ட் போட்டவங்களும் சரி, குறைவாக எஃபெக்ட் போட்டவங்களும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே அவங்கள உழைப்புக்கு தகுந்த அமௌண்ட் ஆட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இழுத்து மூடிட்டு போகிற கம்பெனி ஒரு நாளும் இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே ஒர்க் பண்ணதுக்கு உண்டான சேலரியை கணக்கு வச்சு கொடுப்பாங்கன்னு ஒரு நிச்சயமே கிடையாதுங்க. ஓகேங்களா? பழைய மெம்பர்ஸ் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்னுமே எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்னும் தயக்கப்படுறவங்க எங்களோட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஓகேங்களா? இது ஃபேக் கிடையாது. இது நான் ஒர்க்கிங் வேலட் மட்டும்தான் இப்போதைக்கு ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இதே இன்னும் இன்றைக்கி இல்லை நாளைக்கு பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோவில் ஒர்க்கிங் வேலட்டில் நாங்கள் வீடியோ பார்த்த அமௌண்ட் எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நான் ஷோ பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள். ஓகேங்களா? இன்னுமே எஸ்பிஓ மேலே நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எஸ்பிஓவில் நம்ம ஒர்க் பண்ணுற உழைப்பு எப்போதுமே வீண் போகவே போகாதுங்க. அது ₹1 இருந்தாலும் சரி, 10,000 இருந்தாலும் சரி, லட்சக்கணக்கில் இருந்தாலும் சரி, நம்ம உழைக்கிற உழைப்புக்கு உண்டான ஊதியம் கண்டிப்பாக எஸ்பிஓவில் கிடைக்குங்க. என்ன முன்ன பின்ன கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர மற்றபடி எஸ்பிஓவில் கிடைக்காது, அது ஃபேக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கோங்க. எஸ்பிஓ ஒரு ஃபேக்கான கம்பெனியே கிடையாதுங்க. ஏன்னா இது 40,000 பேர்த்தோட வாழ்க்கை தரத்தையே இந்த கம்பெனி மாற்றிருக்குது. ஓகேங்களா? எங்களை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருடைய கையை எதிர்பார்க்காம எங்களுடைய சேலரி இதில் ஏர்ன் பண்ணுறதுக்கும், எங்களுடைய ஃப்ரீ டைமில் இது ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே இது ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஸோ யாருமே லேட் பண்ண வேண்டாம். சீக்கிரமாக நீங்களும் எங்களோட ஜாயின் பண்ணி எங்களோட ஒர்க் பண்ண பாருங்கள்.
எஸ்பிஓ எப்போவுமே அவங்களுடைய லாபத்துக்காக ஒர்க் பண்ணுற கம்பெனியே கிடையாதுங்க. அவங்களுக்காக, அவங்க பிராண்டுக்காக தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. எஸ்பிஓ அப்படின்னா ஒரு உண்மையான நிறுவனம் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் அவங்களுக்கு வேணும். ஸோ அதுக்காக தான் அவங்க வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறாங்க. நம்மளுக்கான இன்கம் ஒரு பைசா கூட குறைவில்லைங்க. ஒரு பைசா கூட குறைவில்லாமல் எல்லாத்துக்கும் உண்டான சேலரியை அவங்க போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு எந்த ஒரு நிறுவனத்துலேயும் இதை மாதிரி போடுவாங்க அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து பிரேக் விட்டுட்டாங்க. பிரேக்குக்கு அப்புறம் இவ்வளோ அமௌண்ட் வந்து நாங்கள் 6 மாதத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணக்கூடிய சேலரியை இவ்வளோ கணக்கு வச்சு கச்சிதமாக ஒரு ரூபாய் கூட குறைவில்லாமல் போட்டிருக்கிறாங்கங்க. ஸோ இதிலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எஸ்பிஓவோட ஜென்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. இன்னும் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து என்னோட நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வந்து நீங்கள் வந்து வேலெட்டில் தானே ஆட் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து பேங்க் எல்லாத்தோட பேமெண்ட் ப்ரூஃபையும் நான் ஷோ பண்ணுவேன். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஒன்ஸ் ஒரு கம்பெனிக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின் இருக்கும். இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஓகேங்களா? தேங்க்யூ.